ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு மரான்ஸ் எஸ்ஆர் 5008 வந்திருக்கு. இது என்னன்னா ஒரு ரொம்ப ஸ்ட்ரேஞ்ச் சவுண்ட் தான். இதுக்கு முன்னாடி போட்ட ஆன்கே வீடியோ மாதிரி இதுலேயும் வந்து ஆன் பட்டன் உடனே எல்லா சேனல்லையும் ஸ்பீக்கர் சவுண்ட் வரும். பட் ஆனால் இது என்கிட்ட வந்து இப்போ நான் செக் பண்ணேன், எந்த சவுண்டுமே இல்லை. ஃபுல்லாக சவுண்டு கட் ஆகி நோ சவுண்டில் வந்துச்சு. சம்டைம்ஸ் வந்து ஸ்பீக்கரில் பாப் சவுண்டு வருது. எப்பயாவது அதோட சவுண்டு ஃபுல்லாக வச்சாக்கா இல்லைனா பட்டுன்னு வரும்போது அந்த மாதிரி வருது. இப்போ நான் ஃபுல் வால்யூமில் வச்சுருக்கேன். ஸ்பீக்கரில் எந்த ஒரு சவுண்டும் வரல. சம்டைம்ஸ் அப்படியே ஐடலில் விட்டாக்கா கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் பாப்னு சவுண்ட் வருது. இங்கே பார்த்தீங்கன்னா ஸ்டீரியோ ஃப்ரண்ட் அண்ட் லெஃப்ட் அண்ட் ரைட் தான் கனெக்ட் பண்ணியிருக்கேன். எந்த ஒரு இதுவுமே இல்லை இதில். இப்போ இது என்ன பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நான் வந்து கஸ்டமரோட ஒரிஜினல் வீடியோ உங்களுக்கு ப்ளே பண்ணுற பாருங்க. அந்த நாய்ஸ் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி நிறைய பேருக்கு வரும். அந்த வந்துச்சுன்னா அதை எப்படி சால்வ் பண்ணுறது, எதனால் வருதுன்னு நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் செக் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். நான் டோர் ஓப்பன் பண்ணி வச்சிருக்கேன். இதில் பாருங்க, இதுதான் வந்து ஆடியோ ஐசி. இதில் இந்த ஆடியோ ஐசி வந்து நல்லா இருக்கு. இது நல்லா இருக்கிறதுனால தான் உங்களுக்கு வந்து வாய்ஸ் ரிலீஸ் பண்ணுது, மியூசிக் எல்லாமே எனேபிள் பண்ணுது. இப்போ இதில் என்னன்னா நம்ம வந்து டிஜிட்டல் டு அனலாக் கன்வெர்ட் பண்ணுது. இது இங்கே இருக்கு பார்த்தீங்களா, இதுதான் டேக் ஐசி. இந்த டேக் ஐசி போனாலும் இந்த மாதிரி ப்ராப்ளம் வரும். இந்த சுற்றி இருக்கிற இந்த கெப்பாசிட்டர் போனாலும், பவர் சப்ளை கெப்பாசிட்டர் போனாலும் இந்த ப்ராப்ளம் வரும். இப்போ நம்ம என்ன பண்ணலாம்னா, இந்த டேக் சர்க்யூட் எல்லாமே செக் பண்ணிவிட்டு இது எல்லாமே கரெக்டாக இருந்தால் ஃபால்ட்டு வேறு இடத்துல தான் இருக்கணும். நம்ம எதுவும் இருந்தாலும் போர்டை வெளியே எடுத்து தான் செக் பண்ண முடியும். போர்டை எல்லாமே வெளியே எடுத்துகிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், நம்ம இந்த அசம்பிளியே நான் தனியாக எடுத்துட்டேன். இதில் உங்களுக்கு வெளியே எடுத்த பிறகு ஒன்று பார்த்தாவே தெரியும். இந்த கெப்பாசிட்டர்ஸ் பாருங்கள், லைட்டாக மேலே சைடில் நான் காமிக்கிறேன் பாருங்கள். லைட்டாக மேலே பல்ஜாகி வந்திருக்க மாதிரி இருக்குது. இந்த மாதிரி ஈலேண்ட் கெப்பாசிட்டரில் இந்த மாதிரி வரவே வராது. இந்த மாதிரி வந்துச்சுனாவே நம்ம டைரெக்டாக கண்ணை மூடிக்கிட்டு இதை சேஞ்ச் பண்ணிடலாம். ஏன்னா இந்த மாதிரி ஃபால்ட்டெல்லாம் வந்து நம்ம இனிஷியலாக ஆன் பண்ணும்போது இந்த மாதிரி சவுண்ட் வருது இல்லையா, அதுவே கொஞ்ச நேரம் ரன்னிங்கில் போட்டால் ஓரளவு சவுண்டு நல்லா வரும். அப்படி போச்சுனாவே நம்ம வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம் இந்த மாதிரி ஃபில்டர் கெப்பாசிட்டி தான் ஃபால்ட்டாக இருக்கும் அப்படின்னு. அது இல்லைன்னா நம்மளுக்கு வர ரெகுலேட்டர் பவர் சப்ளையில் இருக்கு இல்லையா, இதுக்கு எல்லாத்துக்குமே தனித்தனியாக பவர் சப்ளை கொடுத்துருப்பாங்க. இது எல்லாமே நம்ம செக் பண்ணி ஆகணும். இதில் வந்து நம்ம இது எல்லாமே நல்லா இருக்கு, விசிபிளாக பார்த்தாவே தெரியுது. இவங்க மார்க் பண்ணி வச்சிருக்காங்க பார்த்தீங்களா, இந்த கெப்பாசிட்டி ஈலேண்ட் கெப்பாசிட்டியில் எப்பவுமே இந்த மாதிரி மார்க் பண்ணியிருப்பாங்க. இதில் மார்க் பண்ணது பார்த்தீங்கன்னா எல்லாமே ஃப்ளாட்டாக இருக்கும். அந்த ஃப்ளாட்டு வந்து நம்மளுக்கு கரெக்டாக வந்து விசிபிளாக தெரிகிற மாதிரியே இருக்கும். இதில் பாருங்க, எல்லாமே மேலே வந்துட்டு இருக்கு. இந்த மாதிரி இதில் மேலே வரவே வராது. இந்த மாதிரி வந்துச்சுனாவே இது ஃபால்ட்டு. இந்த லைன் போடுறதுக்கான காரணமே அதுதான். ஏன்னா வந்து இந்த லைன் நம்ம ஒன்றுக்கு மேலே ஒன்று வந்து வராது, நல்லா பார்க்கும்போதே ஃப்ளாட்டாக வரும். அதுதான் கம்பெனிலே இந்த மாதிரி மார்க் பண்ணுவாங்க. இது வந்து சிம்பிள் ஃபிக்ஸாக இருக்கலாம், இல்லைனா வந்து இது ப்ராப்ளம் பண்ணி டிஎஸ்பிலையும் நம்ம HDMI போர்ட்லேயும் ப்ராப்ளமாக இருக்கலாம். இதை நம்ம சேஞ்ச் பண்ணாதான் தெரியும். முதல்ல இந்த அசம்பிளியை வந்து நான் எடுத்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்காக எடுத்தேன். இதில் தனித்தனியாகவே கொடுத்துருப்பாங்க. இந்த ஃப்ளக்கு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஃபுல் டிஜிட்டல் எல்லாமே இந்த போர்டோட முடிஞ்சிடும். இதில் இல்லாமல் நம்மளுக்கு இங்கே இருக்குது பார்த்தீங்களா இந்த போர்டு, இது டியூனரு, உங்களுக்கு பார்த்தவொடனே தெரியும். இது இல்லாமல் இங்கே இருக்குது பார்த்தீங்களா இந்த போர்டு, இது வந்து ஓப்பம் ஐசி. டேக்லேருந்து வர சிக்னல் இங்கே இருக்குது பாருங்கள், இந்த மெயின் டேக்கு, இதுதான் மெயின் டேக்கு. இதுலேருந்து வர சிக்னல் எல்லாமே இந்த ஓப்பம் ஐசி தான் போகும். ஒரு சிக்னலும் ஒரு ஐசிக்கு போகும். இண்டிவிஜுவலாக இதில் ஒன்றுத்துக்கு போகும். அதாவது ஃப்ரண்ட் லெஃப்ட் ஒரு ஐசிலையும், ஃப்ரண்ட் ரைட்டு ஒரு ஐசிலையும். மற்ற மாடல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஐசியில் 2 இன்புட் கொடுத்துருப்பாங்க, அது போயிட்டு போகும். ஆனால் இந்த மாடலுங்களை ரிசீவரில் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து தனித்தனியாக ப்ராசஸ் பண்ணுவாங்க. அதனால ரொம்ப குவாலிட்டி நல்லா நம்மளுக்கு கெயின் கிடைக்கும் அந்த ஐசியிலேருந்து. இதிலேருந்து திரும்ப இந்த ஐசிக்கு ஃபார்வர்ட் ஆகும், இந்த போர்டுக்கே வரும். இந்த போர்டில் பார்த்தீங்கன்னா இது வால்யூம் ஐசி, இங்கே இருக்குது பார்த்தீங்களா, இது வால்யூம் ஐசி. இந்த வால்யூம் ஐசியில் வந்துட்டு நம்மளுக்கு வந்து வால்யூம் எல்லாமே கண்ட்ரோல் ஆகிட்டு இதுல இருந்து தான் நம்மளுக்கு டைரெக்டாக ஆம்ப் செக்ஷன் போகும். ஆம்ப் செக்ஷன்னா இங்கே இருக்கு பாருங்களா, இந்த போர்டு நான் இப்போ காமிக்கிறேன் பாருங்க. நம்ம ரிசீவர்லாம் இது ஒரு நல்ல விஷயம்.
ஆம்பு செக்ஷன் இது ஃபுல்லாகவே இதுதான். நம்ம தனியாக வேணா எடுத்துக்கலாம். ஆம்பு செக்ஷன் நம்ம ரிமூவ் பண்ணாலும் நம்மளுக்கு எதுவும் ஆகாது. ஆனால் அதில் ஃபால்ட் வந்தால் மட்டும் நம்மளுக்கு கரெக்டாக சென்ஸ் ஆகிடும். அந்த மாதிரி தான் டிசைன் பண்ணுவாங்க. அதுவும் இல்லாமல் நான் ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்னு வந்தேன். நிறைய பேர் என்னோட வீடியோ பார்க்குறீங்க. பார்த்துட்டு இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா சில இன்சிடென்ட்ஸ் நடந்துச்சு. நான் அதை உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ பாருங்கள், நம்ம வந்து அசம்பிள் பண்ணுறாங்களா இல்லை டிவி மெக்கானிக் அந்த மாதிரி இருக்கவங்க நம்ம வீடியோ பார்த்துட்டு ஏவி ரிசீவர் இவ்வளோதான் போல இருக்குது, ஈஸியாக அட்டன் பண்ணுறாங்க, ஈஸியாக இருக்குது, இவ்வளோதான் சர்க்யூட் ஈஸியாக எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க, நம்மளும் எடுத்து அட்டன் பண்ணலாம்னு சொல்லிட்டு அட்டன் பண்ணுங்க, தப்பு இல்லை. பட் ஆனால் கஸ்டமருக்கு வாங்காதீங்க. நீங்கள் வந்து இனிஷியலாக உங்களோடதே எடுத்து நீங்கள் அதில் தெரிஞ்சுக்கிங்க. டெட்டு ஆம்ப் ஒன்று எடுத்து அதில் ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கஸ்டமர் எடுங்க. ஏன்னா நம்ம அட்டன் பண்ணுற எல்லாமே வந்து ரொம்ப காஸ்ட்லியானது. இப்போ வந்து இந்த ரிசீவர் பார்த்தீங்கன்னா இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 45,000 வரும். இப்போ நம்ம வந்து நான் இது என்கிட்ட கொடுக்குறாங்க, சவுண்டு வரலன்னு. இப்போ நான் எனக்கு தெரியாமல் அட்டன் பண்ணுறேன்னா அது என்ன ஏதாவது ஒன்று பண்ணிட்டா கூட செட்டு டெட் ஆகிடும். அப்படி போகும்போது நம்ம கஸ்டமர்கிட்ட நம்ம என்னன்னா வேணா சொல்லி நம்ம கொடுத்துடலாம். ஆனால் அது வந்து ரொம்ப ரொம்ப தப்பு. கஸ்டமருக்கு தான் அது பெரிய லாஸு. நம்மளுக்கு வந்து அது கஷ்டம். அது வந்து நம்ம பேரும் கேட்டுரும். அதனால நீங்கள் அந்த மாதிரி பண்ணாதீங்க. ஒரு டெட் ஆம்ப் எடுத்து அதை நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிட்டு உங்களுக்கு ஓகே இதுக்கப்புறம் வேற ஒரு ஆம்ப் எடுக்கலாம் அப்படின்னும் போது ஒரு 2-3 ஆம்பில் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் எடுங்க. டைரெக்டாக வீடியோ பார்த்துட்டு நிறைய யூடியூப் வீடியோ இருக்குது இந்த மாதிரி இந்த ஃபால்ட்டுக்கு இந்த இது பண்ணலாம் அப்படின்னு. ஆனால் ஆக்சுவலாக ஒரு ரிசீவருக்கு ஏற்ற மாதிரி அந்த சேம் ஃபால்ட்டே, அதாவது இப்போ நோ சவுண்ட் ஃபால்ட் இருக்கும். இப்போ ஒரு ரிசீவரில் வந்து ஒரு வீடியோவில் பார்க்குறீங்க டிஎஸ்பி ஐசி போயிட்டுருக்கு, அவங்க டிஎஸ்பி ஐசி சேஞ்ச் பண்ணுறாங்க, சரியாயிடுது. அதே மாடல் உங்ககிட்ட அதே மாதிரி ஃபால்ட்டுக்கு வருது. ஆனால் வந்து டிஎஸ்பி ஐசி சேஞ்ச் பண்ணால் ஒர்க் ஆகாது. ஏன்னு கேட்டிங்கன்னா அதுக்கு வர வோல்டேஜில் வந்து 3.3 வோல்ட்டுன்றது வந்து மல்டிபிள் பின்ஸில் வரும். நீங்கள் அதோட சர்க்யூட் டயக்ராம் எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும். எல்லா பின்லையுமே நீங்கள் செக் பண்ணணும். எல்லாத்துலேயுமே 3.3 வோல்ட் வருதா, எல்லாத்துலேயுமே வந்து ஃபீட்பேக் வருதான்னு. இப்போ நானே உங்களுக்கு வீடியோவில் காமிச்சிருப்பேன். அதாவது வந்து ஒரு சில பாயிண்டில் தான் நான் டச் பண்ணுவேன். ஆனால் ஆக்சுவலாக நான் வந்து வீடியோ கட் பண்ணிட்ட பிறகு நான் மல்டிபிள் எல்லா இருக்கிற பின்ஸ்லையும் டெஸ்ட் பண்ணுவேன். டெஸ்ட் பண்ணி ஐசி ஓகே அப்படின்னாக்கா அதை விட்டுருவேன். இல்லை ஓகே இல்லை ஐசியில் வந்து ஃபால்ட் இருக்குது அப்படின்னு எனக்கு தெரிஞ்சிச்சுன்னா அதுக்கப்புறம் நான் வந்து உங்ககிட்ட வந்து ஐசி போயிட்டுருக்குன்னு சொல்லுவேன். ஏன்னா நான் வந்து எல்லாத்தையும் டெஸ்ட் பண்ண முடியாது. இப்போ இந்த ஒரு ஐசி எடுக்கிறேன்னா இந்த ஐசியில் வந்து நிறைய இடத்துல வந்து வோல்டேஜ் கொடுத்துருப்பாங்க. கிரவுண்டும் அதிகமாக வரும், ஃபீட்பேக்கும் அதிகமாக வரும், கிறிஸ்டல் சிக்னல் வரும் எல்லாத்துலேயும். இப்போ நம்ம வந்து எடுத்த உடனே நான் எல்லாத்தையும் டெஸ்ட் பண்ணுவேன். ஏன்னா நான் வந்து வீடியோவில் வந்து இது எல்லாமே கவர் பண்ண முடியும். ஏன்னா இந்த ஐசி நான் செக் பண்ணுறதுக்கே எனக்கு கிட்டத்தட்ட ஒரு 45 மினிட்ஸ்க்கு மேலே ஆகிடும். நான் ஸ்கோப்லையும் செக் பண்ண வேண்டியது இருக்கும், மல்டிமீட்டர்லையும் செக் பண்ண வேண்டியது இருக்கும். நான் வீடியோவில் பார்த்துட்டு இவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு எடுக்காதீங்க தயவு செய்து. அப்புறம் எடுத்துட்டு இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னு எனக்கு கால் பண்ணி எனக்கும் நீங்கள் ப்ரெஷர் கொடுக்குறீங்க, அதுவும் இருக்குது. அதனால தயவு செய்து நல்லா ப்ராக்டிஸ் பண்ணி இதில் நல்லா தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் கஸ்டமரோடது எடுங்க. அது வரைக்கும் நீங்களே உங்களோடது எடுத்து டெஸ்ட் பண்ணி ஓகே பண்ணி பாருங்கள். ஒன்று சக்ஸஸ் ஆனால் கூட உங்களுக்கு அதில் வர சாட்டிஸ்ஃபேக்ஷன் தனி. நீங்கள் 100 அசம்பிள் ஆம்பு செஞ்சாலோ இந்த மாதிரி ஒரு ஃபால்ட் ஃபைண்டிங் பண்ணி அதை ஒரு சால்வ் பண்ணிங்கன்னா அதில் வர சந்தோஷமே தனி. ஸோ இனிமேல் வந்து தயவு செய்து அந்த மாதிரி ஒரு தப்பு பண்ணாதீங்க. டைரெக்டாக எடுத்த உடனே கஸ்டமர் ஆம்ப் எடுக்காதீங்க. நீங்கள் எடுங்க, அட்டன் பண்ணுங்கள், எல்லாம் பண்ணுங்கள். பட் ஆனால் அது உங்களோட ஆம்பில் பண்ணுங்கள். உங்களுக்கு ஓகே நம்ம எது வந்தாலும் நம்ம அட்டன் பண்ணலாம் அப்படின்னு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் வந்துச்சு, கான்ஃபிடென்ட் வந்துச்சுன்னா மட்டும் நீங்கள் கஸ்டமர் ஆம்பை எடுத்து பண்ணுங்கள். டைரெக்டாக பண்ணாதீங்க. இது நான் உங்களுக்கு நிறைய நாள் சொல்லணும்னு நினச்ச விஷயம், ஆனால் சொல்ல முடியல. இந்த வீடியோவில் இப்போ நான் பேசிகிட்டு இருக்கும்போது திடீர்னு ஞாபகம் வந்துச்சு, அதனால நான் சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து இந்த கண்டென்ட்டுக்கு வருவோம். இதில் பார்த்தீங்கன்னா இந்த போர்டு வந்து நம்ம லேட்டராக டீல் பண்ணுவோம். ஏன்னா வந்து இப்போதைக்கு இதை வந்து எதுவுமே பண்ண தேவையில்ல. இப்போது இதை வந்து இப்படியே இருக்கட்டும். நம்ம வந்து இந்த ஃபில்டர் கெப்பாசிட்டி சேஞ்ச் பண்ணிவிட்டு திரும்ப மொத்தத்தையும் அசம்பிள் பண்ணி செக் பண்ணிடலாம். அதுக்கு முன்னாடி நான் ஃபில்டர் கெப்பாசிட்டி சேஞ்ச் பண்ணணுன்னே இந்த போர்டை நம்ம இப்போ வெளியே எடுத்துட்டோம், இப்போ இந்த ஃபில்டர் கெப்பாசிட்டி சேஞ்ச் பண்ணிட்டோம், வேலை முடிஞ்சிச்சு அப்படின்னு போடாமல் கழட்டினீங்கன்னா அந்த போர்டில் எந்த ஃபால்ட்டும் இருக்கக்கூடாது அப்படின்ற உங்களுக்கு கான்ஃபிடன்ஸ் இருக்கணும். அதனால ஃபுல்லாகவே செக் பண்ணிவிடுங்க. இங்கே இருக்க ரிலே கனெக்ஷனு, இந்த சின்ன டயோடு உட்பட எல்லாமே செக் பண்ணிட்டீங்கன்னா இந்த போர்டோட நம்மளோட இது வந்து முடிஞ்சிடும். நம்ம டேரெக்டாக இதை வச்சுட்டு நம்ம வேறு வேலையை பார்க்கலாம். அதை விட்டுட்டு நம்ம இந்த ஃபால்ட்டு ஓகே இதை நம்ம மாற்றிடும், இதோட சரியாக போயிடும் அப்படின்னு சொல்லி இதை பண்ணினீங்கன்னா நீங்கள் நிறைய தடவை காட்ட வேண்டியது இருக்கும், நிறைய தடவை பண்ண வேண்டியது இருக்கும். எனக்கு இந்த விஷயம் வந்து ரொம்ப லேட்டாக தான் புரிஞ்சிச்சு. நான் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இந்த விஷயத்தை நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் வந்து எடுத்துக்கிறதுக்கு உங்களோட விருப்பம். ஏன்னா சின்ன விஷயம் அது வந்து பெரிய வேலையை பண்ணும், அது பார்த்துக்குங்க.
இப்போ நான் இந்த கெப்பாசிட்டர் எடுத்துட்டு நான் உங்களுக்கு செக் பண்ணி காமிக்கிறேன். பட் ஆனால் நான் மற்றபடி எல்லாமே செக் பண்ணிட்டேன். வேறு ஏதாவது இந்த போர்டில் ஃபால்ட் இருந்துச்சுன்னா நான் அது உங்களுக்கு கண்டிப்பாக சொல்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நான் கெப்பாசிட்டர் ரெண்டுமே வெளியே எடுத்துட்டேன். இதில் பாருங்கள், ரெண்டுமே வந்து இப்போ உங்களுக்கு தெளிவாக காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ ரெண்டுமே கீழே நான் வச்சுருக்கேன். இப்போ லைட்டாக டச் பண்ணாவே இது பாருங்கள் எப்படி டான்ஸ் ஆடுது. இந்த மாதிரி இருந்துச்சுனாவே எவ்வளோ பல்ஜாக இருக்குன்னு பார்த்துங்க. நல்லா ஃப்ளாட்டாக இருக்க கெப்பாசிட்டர் வந்து அந்த மாதிரி ஆகாது, அந்த அளவு பல்ஜாக இருக்குது. அதனால் இதை நம்ம சேஞ்ச் பண்ணிடலாம். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா நான் திரும்ப அசம்பிள் பண்ணிட்டேன். இதில் எல்லா போர்டும் வந்து நான் செக் பண்ணிட்டேன், எல்லா கனெக்டிவிட்டியும் செக் பண்ணிட்டேன். இப்போது நம்மளுக்கு வந்து இந்த 2 கெப்பாசிட்டர் தவிர நான் வேறு எதுவுமே இதில் மாற்றலை. மற்ற எல்லாமே நல்லா பக்க கண்டிஷனில் இருந்துச்சு. பட் ஆனால் ஆல்ரெடி இங்கே பாருங்கள் எஸ்எம்பிஎஸ் போர்டில் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இங்கே இருக்க கொஞ்சம் ஆல்ட்ரு பண்ண மாதிரி இருக்குது, பட்டு ஒர்க் ஆகுது. அதனால் நம்ம இப்போ அதை பார்க்க வேணாம். இதெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணிட்டு பிறகு அதை நம்ம கரெக்ட் பண்ணிக்கலாம். இப்போதைக்கு இந்த எல்லா போர்டும் அசம்பிள் பண்ணிட்டேன். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், ஒரிஜினல் ஜாமிகான் கெப்பாசிட்டர் யூஸ் பண்ணியிருக்கேன் இதில். இப்போ பாருங்கள், இதில் வந்து சரியாக என்னால் கவர் பண்ண முடியல. சேம் வேல்யூ, பட் ஆனால் ஜாமிகான் கெப்பாசிட்டர் ஒரிஜினல். எனக்கு இது வந்து நான் ஆல்ரெடி வாங்கி வச்சுருந்தேன் பல்க் பேக்கேஜ், அதில் வந்து நான் இப்போ எடுத்து யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போது நம்ம செட் ஆன் பண்ணி பார்க்கலாம். நான் வந்து ஃப்ரண்ட் லெஃப்ட் அண்ட் ரைட்டு கனெக்ட் பண்ணியிருக்கேன். யூஎஸ்பி போர்டில் தான் கனெக்ட் பண்ணியிருக்கேன். நான் அதுக்கப்புறம் உங்களுக்கு HDMI போர்டில் கனெக்ட் பண்ணி காமிக்கிறேன். இப்போ வந்து கஸ்டமர் ரிமோட் அனுப்பியிருந்தார் இது உள்ளே வச்சு. பார்த்தீங்களா, பக்காவாக சவுண்ட் வருது. முதல்ல அந்த சவுண்டே வரல, கட் ஆகிடுச்சு. எந்த ஒரு நாய்ஸோ இல்லை எதுவுமே இல்லை. இப்போ நான் வந்து இன்புட்டை எடுத்துட்டா கூட க்ளீனாக இருக்கு பாருங்க. ஃபுல் வால்யூமில் வச்சா கூட எம்டியில் எந்த ஒரு நாய்ஸும் இல்லை, க்ளீனாக இருக்கு. இப்போ நம்ம HDMI எல்லாமே கனெக்ட் பண்ணிட்டு மற்ற எல்லா ஆப்ஷனும் ஒர்க் ஆகுதான்னு நம்ம பார்த்துடலாம். நான் இதை எல்லாமே கனெக்ட் பண்ணிட்டு உங்களுக்கு திரும்ப வீடியோ காமிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நம்ம ப்ளூரே கனெக்ட் பண்ணியிருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா இப்போ ப்ளூரேல கொடுத்துருக்கேன், மியூட்டில் போட்டிருக்கேன். வீடியோ பாருங்கள், வீடியோ பக்காவாக வருது. இப்போது மியூட் எடுக்கிறேன் பாருங்கள். பார்த்தீங்களா, இப்போதைக்கு பக்கா ஒர்க் ஆகுது. மற்ற எல்லா போர்ட்டுமே செக் பண்ணிட்டேன், எல்லா இன்புட்டும் இதுலையும் கொடுத்துட்டேன், எல்லா அவுட்டும் செக் பண்ணிட்டேன். எல்லாமே பக்காவாக இருக்குது. இப்போது நம்ம டெஸ்டிங் ஓட விட்டுட்டு டெலிவரி கொடுத்துட வேண்டியதான். இந்த மாதிரி மாடலில் ரிசீவரில் இன்னொன்று என்ன நடக்கும்னா, ஸ்பெஷலான ஒன்று நிறைய பேருக்கு தெரியாது, சர்வீஸ் பண்ணுறவங்களுக்கே நிறைய பேர் தெரியாது. என்ன ஆகும்னா, இப்போ நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணி கொடுப்போம், நல்லா ஒர்க் ஆகும், இங்கே நல்லா ரன்னிங்கில் இருக்கும். ஒரு 4 hours 5 hours கூட ரன்னிங் எடுத்துருக்கோம். நீங்களும் ஓகே ஆகிடுச்சின்னு கொடுத்துருவீங்க. ஆனால் மறுநாள் போய் போட்டாக்கா அங்கே ஒர்க் ஆகாது. ஏன்னு கேட்டாக்கா, இந்த HDMI இப்போ டிஜிட்டல் போர்டு இருக்கு இல்லையா, அதில் ஏதாவது கெப்பாசிட்டர் வந்து வீக்காக இருக்கும், பவர் சப்ளை கெப்பாசிட்டர். அப்படி என்ன ஆகுனா, மறுநாள் நீங்கள் வந்து திரும்ப அது ரீசெட்டோ இல்லைனா வந்து கொஞ்ச நேரம் ரன்னிங்கில் விட்டாலோ சரியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லை திரும்ப ஆஃப் பண்ணி போட்டுருந்தீங்கன்னா உடனே ஆன் ஆகிடும். அந்த மாதிரி ஒன்று நடக்கும். அதனால் என்னை பொறுத்த வரைக்கும் நான் ரிசீவர் ரெடி பண்ணேன்னா, இப்போ ஒரு வாட்டி செக் பண்ணுறேன்னா, இப்போது ரன்னிங்கில் விட்டுட்டு ஓகேனாலும் மறுநாள் காலையில் எழுந்துச்சி திரும்ப போட்டு பார்ப்பேன். அப்படி ஓகேன்னா தான் கஸ்டமருக்கு டெலிவரி கொடுப்பேன். ஏன்னா எனக்கு இந்த கம்ப்ளைண்ட் வந்திருக்கு ஆல்ரெடி. இந்த மாதிரி நான் ரெடி பண்ணி கொடுத்துட்டா அவங்க மறுநாள் காலையில் அவங்க போய் போட்டாக்கா அது ஆன் ஆகாது. அந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட் கம்ப்ளைண்ட் வரும் ரிசீவருங்களில். அதனால் இப்போலாம் நான் வந்து பக்காவாக செக் பண்ணி தான் கொடுக்குறது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். தேங்க்யூ.